நீ இப்போ கண்டினியூஸா தோத்துக்கிட்டே இருக்கேன்னு வச்சுக்கோ, ஒரு பிரச்சனையும் இல்ல. எத்தனையோ பேர் சக்சஸோட பீக்கை தொட்டுட்டு அப்படியே கீழே விழுந்திருக்காங்க, ஒண்ணுமே இல்லாம ஆகியிருக்காங்க. நீ எப்படி ஸ்டார்ட் பண்ணன்னு எவனும் பார்க்க போறது இல்ல, எப்படி பினிஷ் பண்றன்றதுதான் முக்கியம். கரியரே போச்சு, வயசாகிருச்சு, லேட் ஆகிருச்சு, வீட்டுக்காக ஓட வேண்டியிருக்கு, கடனுக்காக ஓட வேண்டியிருக்கு, எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதெல்லாம் சமாளிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா? உனக்கே தெரியாம எப்படியோ நீ அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்க. இவ்வளோத்தையும் டீல் பண்ண தெரிஞ்ச உனக்கு ஜெயிக்கிறது ஒன்றும் பெருசு இல்ல. எங்க ஓடிட போகுது உலகம்? நம்ம பேஸ்லயே பொறுமையா ஜெயிப்போம். அதை ரீச் பண்ணதுக்கு ஒரு ஜேர்னி இருக்குல்ல, அதுதான் உண்மையான ஹைய கொடுக்கும். போயிட்டே இரு. ரைட்டா?